ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கிரீன் மொபைல் சர்வீஸ் தமிழ் யூடியூப் சேனலில் புதுசாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள். முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் மைக்ரோ ஜம்பர் பண்ணுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சால்ட்ரிங் ஐன் நம்மலாம் யூஸ் பண்ணியிருக்கோம். நானும் நிறைய டைம் நான் இது யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த சால்ட்ரிங் ஐனை இந்த மாதிரி சால்ட்ரிங் ஐன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டெக்னீஷியன் இன்னமும் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லைஃப் லாங் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஒரு சில அயன் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக போயிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் பிட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த பிட்டு வந்து சீக்கிரமாக வந்து தேஞ்சிரும். இது தேஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப வந்து நம்ம வேறு பிட்டு வாங்கி இதில் யூஸ் பண்ணுவோம். வேறு பிட்டு வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே ஒரு சில இதில் பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்ரிங் லெட்டு வந்து நம்ம சால்ட்ரு வைப்போம். சால்ட்ரு வைக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்ரிங் லெட்டு வந்து இதில் ப்ராப்பராக வந்து ஒட்டாது. ப்ராப்பராக ஒட்டாதனால பார்த்திங்க அப்படின்னா பிட்டு சரியில்லை அப்படின்னு நினச்சி நம்ம ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டு மறுபடி வேறு கொஞ்சம் குவாலிட்டியான பிட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி இந்த மாதிரி எல்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த அனுபவம் வந்து யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கீழே மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சால்ட்ரிங் அயன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இது ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இது வந்து ஒர்க் ஆகிறது இது ரொம்ப நாளாக வந்து நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா, இந்த மாதிரி சால்ட்ரிங் அயன் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இது திரும்பவும் வந்து மாடிஃபை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேம் நீங்கள் இதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்க டூல்ஸில் வர பிட்டை வச்சு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வர பிட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டூல்ஸில் வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வர டூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிட்டெல்லாம் மைக்ரோ பிட் வரும். இந்த பிட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு பிட்டோட ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து 350 400 அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இந்த கம்பெனி இது அதாவது ஓஎஸ்எஸ் டீம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. இந்த பிட்டு இதிலே பார்த்தீங்கன்னா ஜேபிசி பிட்டு வருது. ஜேபிசி ஒரிஜினல் பிட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2500 3000 வரைக்கும் வரும் இந்த பிட்டு மட்டும். ஸோ இந்த பிட்டு வச்சு நம்ம இந்த சால்ட்ரிங் அயன் நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியும். அது எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதுக்கு தேவையானதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பழைய சால்ட்ரிங் அயன் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று எடுத்து வச்சிங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய சார்ஜர், இந்த மாதிரி பழைய சார்ஜர் ஏதாவது ஒர்க் ஆகாத சார்ஜர் எது இருந்தாலும் ஓகே, இல்லை ஒர்க்கிங் கண்டிஷனில் நம்ம யூஸ் பண்ணாத இருக்கிற சார்ஜராக இருந்தாலும் ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு சார்ஜர் ஒன்று எடுத்துங்க. அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு பழைய டேட்டா கேபிள் இருக்குது. பழைய டேட்டா கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட இது வந்து டேட்டா கேபிள் இருக்குது. இந்த இடத்துல பின் இருக்கும். இந்த பின்னை வந்து எனக்கு ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு ஒயர் வேணும். இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக வந்து நம்ம இந்த சார்ஜரை வந்து மாடிஃபை பண்ணி ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு லேட்டஸ்ட் பிட்டு அதாவது ஜேபிசி பிட்டு வச்சு இதில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதெல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரிமூவ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு பாருங்கள். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து கட் ஆகிருக்கு. நோ ப்ராப்ளம். இந்த ஒயர் கட்டான ஒயரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதையும் வந்து கட் பண்ணி எடுத்து இந்த பிட்டு தனியாக எடுத்து வச்சலாம். இதில் உள்ள இதையும் ஒயரு வந்து தனியாக எடுத்துடலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழைய ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து இது டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த இடத்துல பாருங்கள் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. இது வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து ஒயர் சேஞ்ச் பண்ணுறோம். ஒயர் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயரை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. இதுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஎஸ்பி சார்ஜர் மூலிமா வச்சு நம்ம இதை கனெக்ட் பண்ணி இதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஒயரை வந்து தூக்கி ஒயரமாக வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் கம்ப்ளீட் நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் கலரில் இது இருக்குது. இதையும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து இதை வந்து கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துடலாம். ஓகே, இதையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் ஒன்று இருக்குது. இதையும் எடுத்துடலாம். ஓகேங்களா, இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேறு எதுவுமே இல்லை. இப்போ இதை மட்டும் வச்சு நம்ம இப்போ வந்து மேக் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சார்ஜர் ஒயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சார்ஜரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இது சார்ஜரில் கனெக்ட் பண்ணும்போது ப்ளஸ்ஸு மைனஸு இது வந்து கனெக்ட் ஆகக்கூடாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஒயர் வரும். இந்த மாதிரி சார்ஜர் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஒயர் வரும். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானது ப்ளஸ்ஸு மைனஸ் மட்டும்தான் தேவை. மீதி 2 ஒயர் வந்து இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தெரியுதுங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆகிருக்கு.
இந்த இடத்துல ஓகேங்களா கட் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது மேக் பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது எடுத்து வச்சிருக்கு. இதில் வந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா இது வோல்டேஜ் செக் பண்ணுறது என்னோட மல்டிமீட்டரில் டிசி மோடில் செட் பண்ணிடுறேன். டிசி மோடில் செட் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ்ஸு -2 இருக்குது. ப்ளஸ் சைடில் ப்ளஸ்ஸு, இதே மாதிரி பிளாக் ரோப் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனஸ். ஓகேங்களா இதில் வச்சு செக் பண்ண அப்படின்னா இதில் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதில் 5.2 வோல்ட் வந்து ப்ராப்பராக நமக்கு வருது. ஓகேங்களா 5.2 வோல்ட் வந்து ப்ராப்பராக வருது. ஓகே இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட சால்டிங் அயனுக்கு வந்து ஏற்ற ஒயர் தான் இது. இந்த ஒயர் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா பழைய சார்ஜர் கேபிள் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இது வோல்டேஜ் ப்ராப்பராக வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேக் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேக் பண்ணிடுவாங்க. மேக் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா வோல்டேஜ் வருதா அப்படின்னா வோல்டேஜ் வராதனால பார்த்திங்கன்னா ஹீட் ஆகலை, இந்த மாதிரி இஷ்யூலாம் நிறையா வரும். ஓகே அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த லெவலில் பிட்டு பார்த்திங்க அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சால்டிங் வச்சுக்கலாம். சால்டிங் வைக்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சால்டிங் வைக்கணும். டைரெக்டாக இது சால்ட்ரு வைக்கணுமா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. டைரெக்டாக நீங்கள் சால்ட்ரு வச்சிங்க அப்படின்னாலுமே இது வந்து சால்டிங் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ஸோ அதுக்காக பார்த்திங்க அப்படின்னு நான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஜம்பர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜம்பர் ஒயர் வந்து இதில் வந்து சுற்றிக்கிறேன். இந்த ஜம்பர் ஒயர் பார்த்திங்க அப்படின்னு நீங்கள் இதில் வச்சு சுற்றினீங்க அப்படின்னா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கரெக்டாக வந்து உங்களுக்கு சால்டிங் நிற்கும். இல்லை அப்படின்னா இது மேலே வந்து உங்களால் சால்டிங் வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சால்டிங் வந்து சீக்கிரமாக இதில் வந்து பிடிக்காது, சால்டிங் லைட்டு வந்து ஒட்டாது இதில். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் வந்து ஒயர் வந்து இதில் சுற்றிக்குங்க. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இதை கட் பண்ணிவிட்டு இதை நல்லா முறுக்கி விட்டுக்குங்க. ஓகேங்களா இந்த மாதிரி சென்டர் பாயிண்டில் நல்லா சுற்றிட்டு முறுக்கி விட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டு இருக்கிற பாயிண்ட்லேயும் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து லைட்டாக வந்து இதில் சுற்றிக்கணும். இந்த மாதிரி ஜம்பர் ஒயரு நல்லா டைட்டாக சுற்றிட்டு இதையும் வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் முறுக்கி விட்டுருங்க. ஓகேங்களா இப்படி முறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து சால்டிங் பேஸ்ட் வந்து இதில் அப்ளை பண்ணிடுங்க. சால்டிங் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து நீங்கள் சால்டிங் பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயர் வந்து நம்ம இதில் சால்ட்ரு பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான். ஓகே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம இதில் கம்ப்ளீட்டாக சால்டிங் பண்ணிக்கலாம். ஓகே இப்போ பார்த்தீங்க அப்படின்னு நம்ம கம்ப்ளீட்டாக இதை வந்து சால்டிங் பண்ணிட்டோம், தெரியுதுங்களா? இப்போ வந்து இது வந்து ஓரமாக வச்சிடலாம். இது வந்து சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து என்ன செட்டப் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சார்ஜர், பழைய சார்ஜர் இருக்குங்க இல்லையா, அந்த சார்ஜர் எடுத்துக்கலாம். இந்த சார்ஜரில் பார்த்திங்க அப்படின்னா இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே இப்போ பார்த்திங்க அப்படின்னா பழைய சார்ஜரில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா சார்ஜர்லையுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும். இந்த போர்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்பேர் தேவைப்படுது. என்ன ஸ்பேர் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு டயோடு ஒன்று தேவைப்படும். நமக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த போர்டில் 2 இடத்துல டயோடு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு டயோடு இருக்குது, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டயோடு இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த டயோடு வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் டயோடு வந்து ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டியூசர் வச்சு ரிமூவ் பண்ணுங்கள். கை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரிமூவ் பண்ணும்போது டயோடில் டியூசர் வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். டியூசர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஹீட்டு கையில் படாமல் இருக்கும். ஓகேங்களா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு டயோடு வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்.
இந்த டயோடு பார்த்திங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சால்ட்ரிங் பிட்டில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டயோடு இல்லாமல் டைரெக்டாக நம்ம வந்து இதில் வந்து சால்ட் வச்சோம் அப்படின்னா ஓவர் ஹீட் ஆகி இந்த பிட்டு வந்து கருகிரும், டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வோல்டேஜ் வந்து ப்ராப்பராக வரதுக்காக தான் வந்து இந்த டயோடு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்து ஃபிட் பண்ண போகிறோம். இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதுக்கு வந்து சின்ன செட்டப், ஒரு சின்ன ஒயர் ஒன்று எடுத்துக்கிறேன். ஒரு ஒயர் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம இதில் சால்ட்ரு பண்ணணும். சால்ட்ரு பண்ணுறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த டயோடில் இந்த ஒயரை வந்து நேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நேர் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த சால்ட்ரிங் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா டயோடில் எந்த சைடில் சால்ட்ரு வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். இதில் பார்த்திங்கன்னா கேத்தவுட் அனவுட் இருக்குது, ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த மாதிரி இருக்கும். இந்த பாயிண்டில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ப்ளஸ் சைடில் இது வந்து வைக்கலாம். உங்களுக்கு இன்னும் சிலர் பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா எது ப்ளஸ் எது மைனஸுங்கிறது புரியாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா இதில் டயோடில் பாருங்கள், ஒன் சைடு பார்த்திங்கன்னா கோடு மாதிரி இருக்கும். அந்த கோட்டு உள்ள சைடில் வந்து இந்த சின்ன பிட் ஒயர் வந்து நீங்கள் வச்சு சால்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி வச்சு சால்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? இது காட்டும் பாருங்கள். உங்களுக்கு இந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு பார்த்திங்கன்னா டயோடில் கோடு மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள் தெரியும். டயோடில் பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு பார்த்திங்கன்னா கோடு மாதிரி இருக்கும். அந்த கோடு சைடில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பிட் ஒயர் வச்சு இதை வந்து சால்ட்ரு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, இந்த மாதிரி வச்சு சால்ட்ரு பண்ணிக்கங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதுக்குள்ளே வச்சு இன்செர்ட் பண்ணலாம். இன்செர்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றும் வந்து செட்டப் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வயரில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிச்சு. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதுலேருந்து ரிமூவ் பண்ணோம் இல்லைங்களா, இந்த ஒயர் வந்து இதுக்குள்ளே வச்சு நம்ம இதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்ம வந்து ஒயர் வந்து வச்சு இழுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து கட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறது தப்பில்லை. இது வந்து வேணுங்கிறவங்க இதுக்குள்ளே வச்சு நம்ம கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா, இந்த மாதிரி வச்சு நீங்கள் இதுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா இது ஓரளவுக்கு தான் போகும் ஒயர் உள்ள. அதுக்கு மேலே போகிறப்போ உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அதாவது ஒயர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணுறோம். ஒர்க் ஆகும் கண்டிப்பாக, ஆனால் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா, அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து சால்டிங் அயன் வந்து இதுக்குள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சால்டிங் பிட்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம எடுத்த பிட்டு இந்த ஒயர் சுற்றணும் இல்லைங்க, அந்த பிட்டு இதை வந்து இதுக்குள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு டைட்டாக இல்லை கிடைக்கல, ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேக் குயிக் இருந்துச்சுன்னா ஃபேக் குயிக் வச்சு இதை வந்து கம்ப்ளீட்டாக ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறமா வந்து நம்ம இதை வந்து சால்ட்ரு பண்ணணும். சால்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் இது எது வேணும், எந்த சைடு வேணாலும் வச்சு சால்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து இதை வந்து வச்சு சால்ட்ரு பண்ண போகிறேன். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பிளாக் ரோப்பு வச்சு, அதாவது பிளாக் ஒயர் வச்சு நான் இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணிட்டேன். ஓகேங்களா, பிளாக் ஒயர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ரெட் ஒயர் இருக்குது. ரெட் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த பிட்டு இது வச்சு ஜாயின் பண்ண இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து இதை வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இதை வந்து இந்த ஒயரை வந்து லைட்டாக முறுக்கி விட்டு அதுக்கப்புறமா இதை சால்ட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ பார்த்திங்க அப்படின்னு நம்மளோட சால்டிங் அயன் பார்த்திங்க அப்படின்னு நம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது இப்படியே வச்சு நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு டேப் ஒன்று அடிச்சுக்கோங்க.
டேப் அடித்து இந்த டயோடு இருக்குங்க, இந்த டயோடு வந்து கவர் ஆகிற மாதிரி ஒரு டேப் வச்சு நீங்கள் அடிச்சிக்கிங்க. இல்லை அப்படின்னா ஏன் அப்படின்னு எதனால் இந்த டேப் வச்சு அடிச்சிங்க அப்படிங்கன்னா, இது வந்து உள்ளே வந்து ஷார்ட் ஆகிடக்கூடாது. ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேப் லைட்டாக வச்சு நீங்கள் ஒரு 2 சுற்று மட்டும் சுற்றி கவர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு நீங்கள் கவர் பண்ணிவிட்டு இந்த டேப் வந்து கட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சால்டிங் அயன் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை உள்ளே இன்செர்ட் பண்ணிடலாம். இன்செர்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சால்டிங் அயன் பார்த்திங்க அப்படின்னு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா மைக்ரோ ஜம்பரிங் பண்ணுற அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து மைக்ரோ ஜம்பரிங் பண்ண முடியுதா இல்லையா அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய யூஎஸ்பி கேபிள் இருக்குங்க, இந்த யூஎஸ்பி கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய சார்ஜரில் கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ சார்ஜரில் கனெக்ட் பண்ணிவிட்டேன். கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஹீட் ஆகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதிலேருந்து புகை வருது, தெரியுதுங்களா? இது வந்து புகை அப்படியே வருது. அடுத்தது வந்து நம்ம ஹீட் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்கள் மெல்ட் ஆகுதா இல்லையாங்கிறத செக் பண்ணணும். பார்த்திங்களா? குயிக்காக வந்து நமக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து இது வந்து மெல்ட்டு ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம போர்டில் வந்து இது வந்து சால்ட் வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். சால்டிங் இது வந்து மைக்ரோ ஜம்பரிங் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்கன்னா அழகாக வந்து நம்ம இதில் வந்து சால்டிங் பண்ணுறோம். ஓகேங்களா? அழகாக பார்த்திங்கன்னா இதில் வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து இது வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மைக்ரோ ஜம்பரிங் பண்ணுறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா இதோட ஹேண்டில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், அழகாக பேனை மாதிரி இருக்கும், பிடிச்சி எழுதுகிற மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு ஜம்பர் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ரொம்ப குவாலிட்டியான ரொம்ப காஸ்ட்லியான டூல் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தாலையும் வாங்கி யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் காஸ்ட்லியான டூலில் எப்படி நீங்கள் சால்டிங் வைக்க முடியுமோ சேம் அதே மெத்தடில் இதுலேயும் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் திரும்ப வச்சு காட்டுறேன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இதை வந்து ஜம்பர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஒயராக இருந்துச்சு அப்படின்னாலுமே சின்னதாக உங்களுக்கு மைக்ரோ சால்டிங் வேணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களே வந்து மேக் பண்ணிக்கலாம். இது வந்து செமையாக இருக்கும். நீங்கள் சார்ஜர்லேயே வந்து கனெக்ட் பண்ணி இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பெருசாலாம் எதுவுமே பண்ணல. என்கிட்ட இருந்த ஒரு பழைய பிட்டு அதிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதில் மேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பழைய சார்ஜர்லேருந்து ஒரே ஒரு டயோடு மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்மளுடைய சால்டிங் அயன் பழைய சால்டிங் அயனை வந்து எப்படி மாடிஃபை பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோ பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.